ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நேற்றைய உரையில் பிரகல்லாதர் மற்றும் வியாசராஜர் இருவருக்கும் ராகவேந்திரனின் அவதாரத்தில் இருக்கும் தொடர்பை பற்றி ஒரு நிகழ்வோடு பார்த்தோம். அதாவது பிரகல்லாதர் மற்றும் வியாசராஜர் இருவருமே சதி வேலைகளால் நஞ்சை உண்டு பகவத்கிருபையால் மீன்கிறார்கள். அதுபோலவே பிற்காலத்தில் ராகவேந்திரருக்கும் இதுபோல் ஒரு நிகழ்வு ஏற்படும். இதற்கு மற்றொரு நிகழ்ச்சியும் இந்த ஒற்றுமையை பற்றி நாம் சொல்ல முடியும் என்று நேற்றைய உரையில் நாம் முடித்திருந்தோம். வாருங்கள், அது என்ன நிகழ்ச்சி என்று பார்ப்போம். வியாசராஜர் தனது குருவான ஸ்ரீ பாதராயருடன் சில காலம் தங்கியிருந்தார். அப்பொழுது ஸ்ரீ பாதராயரால் ஒரு நாள் பூஜை செய்ய முடியாமல் போனதால் ஸ்ரீ வியாசராஜர் பூஜை செய்ய வேண்டியதாயிற்று. பூஜைக்காக ஒவ்வொரு பெட்டியிலிருந்தும் சால கிரமங்களையும் விக்கிரகங்களையும் எடுத்தார். ஆனால் ஒரு பெட்டி மட்டும் யாராலுமே திறக்கப்பட முடியாமல் வெகு காலமாய் மூடியே இருந்ததற்கான அடையாளங்கள் தெரிந்தமையால் ஸ்ரீ வியாசராஜர் அதை தொட்டார். தொட்டதுதான் தாமதம். அந்த பெட்டி பட்டென்று திறந்து கொண்டது. அதனுள்ளே இருந்த ஸ்ரீ வேணுகால சுவாமி விக்கிரகத்தை வெளியில் எடுத்து அபிஷேகம் செய்தபோது ஸ்ரீ வேணுகோபாலர் விக்கிரகம் நர்த்தனமாடத் தொடங்கியது. இதை கண்ட ஆனந்தத்தில் சால கிரமங்களை எடுத்து ஸ்ரீ வியாசராஜர் தாளம் தட்டியதும் என்ன நடக்கிறது என்று ஸ்ரீ பாதராயர் எட்டி பார்த்தார். எந்த நிலையில் ஆடினாரோ அதே நிலையிலேயே நாட்டிய சாஸ்திரத்துக்கு மாறாக வலது பாதம் இடது பாதத்தின் மீது நின்றது போல் ஸ்ரீ வேணுகோபாலர் மீண்டும் விக்கிரகமாக மாறிவிட்டார். ஸ்ரீ வியாசராஜராக இருந்தபோது எப்படி வேணுகோபால சுவாமி விக்கிரகமாய் இருந்து நர்த்தனம் ஆடினாரோ அதே போன்று ஸ்ரீ ராகவேந்திரராய் அவதரித்து பிருந்தாவன பிரவேசம் செய்யும் காலத்தில் ஸ்ரீ வேணுகோபால் ஸ்ரீ வியாசராஜர் சுமார் 12 ஆண்டு காலம் திருமலை திருப்பதியில் பூஜை செய்தது போல ஸ்ரீ ராகவேந்திரனும் ஸ்ரீ வேங்கடவன் அருளால் அவதரித்ததோடு மட்டுமல்லாது மந்திராலயத்தில் தனது பிருந்தாவன பிரவேச பூமியிலே ஸ்ரீ வேங்கடவனை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து வந்திருக்கின்றார். இப்போது இணைத்து பாருங்கள். ஸ்ரீ பிரகல்லாதர், ஸ்ரீ வியாசராஜர், ஸ்ரீ ராகவேந்தர் எல்லா அவதாரங்களுமே ஒன்றோடு ஒன்று இணைந்து எல்லாமே பகவானின் அருளை பெற்ற அவதாரங்களே என்பதை நமக்கு வலுவாக விளக்குகின்றன. அடுத்த 2-3 அத்தியாயங்களில் ஸ்ரீ பிரகல்லாத வைபவத்தையும் அதற்கடுத்த அத்தியாயத்தில் ஸ்ரீ வியாசராஜர் வித்தைகளையும் விரிவாக கண்டு அதற்கடுத்து ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மெய்சிலிருக்கும் மகிமைகளை ஆதாரபூர்வமாக ஆராய்ச்சி ரீதியில் நாம் காணப்போகின்றோம். ராமாயணத்தை போல மகாபாரதத்தை போல படித்தாலும் அல்லது கேட்டாலும் சர்வ மங்களங்களையும் அளிக்க வல்லது ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் சரிதம். இப்பொழுது சற்று நேரம் இன்று கிடைக்கக்கூடிய காரணத்தினால் நாம் பிரகல்லாதர் அவதாரத்தை ஆரம்பித்து விடுவோம். இந்த அவதாரத்தை பற்றி தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. இருந்தாலும் ராகவேந்திரரை பற்றி கூறும்போது பிரகல்லாதர் அவதாரத்தையும் நாம் கூறிவிட்டு கூறினால்தான் நன்றாக இருக்கும் என்று சுருக்கமாக நாம் இதை பார்ப்போம். பூலோகத்தில் ஸ்ரீ ராகவேந்தர் எடுத்த முதல் அவதாரம் பிரகல்லாத அவதாரம். மிகவும் சிரேஷ்டமான அவதாரம். அந்த அவதாரம் எடுத்ததற்கான காரணமும் அப்படி எடுத்த பின் அவர் நிகழ்த்திய அற்புதங்களும் திவ்யமானவை. முதலில் தேவலோக நிகழ்ச்சிகளை கண்டு பின் பூலோக அதிசயத்தில் ஆழ்வோம். தேவலோகத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணு பூஜை ஒவ்வொரு நாளும் மிகவும் கோலாகலமாக நடைபெறும். பிரம்மதேவன் நடத்தி வந்த ஸ்ரீ மகாவிஷ்ணு பூஜைக்கு அவர் அவையில் அங்கம் வகித்த பல தேவதைகள் ஒருவரான சங்குகர்ணர் எனும் தேவதை அனுதினமும் புஷ்பங்களையும் சில பூஜா சாதனங்களையும் கொண்டு வந்து கொடுப்பது வழக்கத்தில் இருந்தது. ஆனால் ஒரு நாள் பூஜை வேலைக்கு சங்குகர்ணர் புஷ்பங்களை சரியான நேரத்துக்கு கொண்டு வர தவறியதால் பிரம்மதேவன் அடைந்த சீற்றத்திற்கு அளவே இல்லை. சங்குகர்ணர் வந்ததும் பிரம்மாவின் கோபமலை வெடித்து சிதறியது. சங்குகர்ணா, மகாவிஷ்ணு பூஜைக்கு உரிய நேரத்தில் புஷ்பத்தை கொண்டு வர தவறிய பாவத்தினால் நீ பாவம் செய்து விட்டாய். அதனால் நீ அரக்கர் கூட்டத்தில் பிறக்க கடவாய் என்று சாபமிட்டார் பிரம்மதேவர். சங்குகர்ணர் எதுவும் புரியாமல் திகைத்தார். செய்வதறியாது விழித்தார். பிரம்மதேவர் சாபமிட்டு விட்டாரே என துடித்தார். கஷ்டம் வந்தபோது வணங்கும் தன் இஷ்ட தெய்வமான வாயு தேவனை
கைதொழுது மனதால் அழுது புலம்பினார். தன்னை வேண்டி துதித்த சங்குகர்ணனின் முன் வாயுதேவர் பிரத்யட்சமானார். சங்குகர்ணா, பிரம்மதேவனின் சாபத்தை கண்டு கலக்கமுறாதே. உனக்கு நல்லது நடக்கவே, உன்னால் லோகத்தில் சுபீட்சம் தடைக்கவே பகவான் இதை போன்று விளையாடல் புரிகின்றார். உனக்கு எப்பொழுதும் பரமாத்மாவின் அனுகிரகமும் என் அருளும் நிச்சயம் உண்டு. நீ வெவ்வேறு யுகங்களில் பலவிதமான அவதாரங்களை எடுத்து உலகை நீங்க ரட்சிக்கப் போகின்றாய். உன்னால் உலகில் சத்திய தர்ம நியாயங்கள் நிலைபெறப் போகின்றது. அதர்மங்கள் இருந்த இடம் தெரியாமல் அழித்தொழிக்கப் போகின்றாய் என்று வாயுதேவர் திருவருள் மலர்ந்தருளினார். வாயுதேவனின் அருள்மொழியை கேட்டு சங்குகர்ணர் உள்ளம் பூரித்து உருகினார். நாளை பூலோக நிகழ்ச்சியை பார்ப்போமா? ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.